viewers, welcome to Purna Vlog. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி டேஸ்டாவும் எப்படி செய்யறது அப்படினு சொல்லி பார்க்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம அரிசி மாவு இந்த கடையில வந்து கொழுக்கட்டை மாவுன்னு கேட்டாலும் கிடைக்கும். அந்த அரிசி மாவு நான் 1 கப் அளவு எடுத்துர்க்கேன். இந்த 1 கப்புக்கு வந்து 1 கப் அளவு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேங்காய் பால் நீங்க வந்து அரை மூடி தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் துருவி அதோட பாலை நீங்க வந்து கெட்டியா எடுத்து வெச்சுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லனா ஏலக்காய் வந்து நீங்க நல்லா ஒரு ரெண்டு தடவை தட்டுனீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதை நீங்க வேணாலும் ஏலக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த அரிசி மாவை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் அந்த அரிசி மாவை இதில் போட்டுட்டு நம்ம இதை வந்து பிசைகிறதுக்கு வந்து நம்ம சுடுதண்ணி யூஸ் பண்ணணும். பச்சை தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. சுடுதண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து ரொம்பவெல்லாம் போட தேவையில்லை, சும்மா லைட்டாக போட்டுக்கலாம். ஸ்வீட்டுக்கு எப்பயுமே கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உப்பு கொஞ்சோன்னு போடுறேன். போட்டுட்டு நம்ம வந்து சுடுதண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணணும். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியில் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் நம்ம கையிலே கூட பிசைஞ்சிக்கலாம். பாருங்க வியூவர்ஸ், நம்ம இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டோம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டோம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நீட்டாக வரும். இப்போ வந்து இதோட லைட்டாக நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். சும்மா லைட்டாக ஊற்றுங்க. சும்மா லைட்டாக இப்படி உடச்சி ஊற்றிங்கன்னா போதும். ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து குட்டி குட்டியாக உருண்டை எடுத்துக்கோங்க. சைஸ் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டை எடுத்துக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், பாருங்கள் ஒரு 10 நிமிஷம் தான் நான் சூப்பராக எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியை விடுங்க. 2 டம்ளர் நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த உருண்டையெல்லாம் போடலாம். ரொம்ப சன்னமாகவே வைங்க. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், பாருங்கள் 2 டம்ளர் நான் தண்ணி ஊற்றுறேன். நல்லா வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு உருண்டையெல்லாம் அப்படியே எடுத்து போடுங்க. போட்டுட்டு உடனே கிளறாதீங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறம் கிளறுங்க. உருண்டையெல்லாம் அப்படியே தானாக வெந்ததுக்கப்புறம் மேலே மிதக்கும். உருண்டையெல்லாம் போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நல்லா வந்து மிதந்து வந்துடுச்சு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம வெல்லம் சேர்த்திடலாம். ஓகே வியூவர்ஸ், பாருங்கள் ரொம்ப நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா உருண்டையும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் போடலாம். வெல்லம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க வியூவர்ஸ், வந்து நான் வெல்லம்லாம் கலந்துட்டேன். ரொம்ப சன்னமாகவே வச்சு செய்யுங்க. ரொம்ப நல்லா உருண்டையெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரையிட்டோம். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பாலை ஊற்றலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க வியூவர்ஸ், வெல்லம்லாம் நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. நல்லா உருண்டையும் வந்து தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றுறீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் பால் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். நான் எப்பயுமே தேங்காய் பால் தான் ஊற்றுவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. 3லேருந்து 4 நிமிஷம் விட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஏலக்காய் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் வேணால் நீங்கள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க வியூவர்ஸ், சூப்பராக வந்து பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் வந்து ஏலக்காய் வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஒரு ஸ்பூன் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டுக்காக தான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், அரிசி மாவு, இது தேங்காய் பால் எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக ஒரு டேஸ்ட்டில் பால் கொழுக்கட்டை வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டேஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக வந்து செய்வீங்க. நம்ம இதில் வந்து வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை சில பேர் சேர்ப்பாங்க. சேர்த்திக்கிறதா இருந்தால் சேர்த்திக்கோங்க. வெல்லம் தான் உடம்புக்கு நல்லது. ஸோ சர்க்கரை வந்து வேணுங்கிறவங்க நீங்கள் சர்க்கரை சேர்த்திக்கலாம். அதே மாதிரி தேங்காய் பாலுக்கு பதிலாக பால் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் தேங்காய் பால் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி வேறு. ஸோ நம்ம வந்து தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதும் நல்லது. நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து தேங்காய் பாலுக்கு பதிலாக பாலும் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரையும் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதிக்க வச்சுட்டு நிறுத்திடலாம் அடுப்பை. அவ்வளோதான், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.